வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இயற்கை இயக்கம் துவக்க விழா இந்த நிகழ்ச்சியிலே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற பள்ளி கல்வித்துறை ஆணையர் திரு நந்தகுமார் ஐஏஎஸ் சார் அவர்களே, இங்கே WWF இந்தியாவை சார்ந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற திருமதி சரிதா டாம்பல் அவர்களே, CEO ஆஃப் WWF திரு கரண் பல்லா அவர்களே, நிறைவாக நன்றி விளையாட்ட இருக்கின்ற இணை இயக்குனர் அம்தவலி மேடம் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய CEO சார் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ரவி அவர்களே, TRS அவர்களே, அண்ணன் அன்பு சகோதரர் சிவகுமார் அவர்களே, நகரமன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மற்ற ஏனைய மக்கள் பிரதிநிதிகளுக்கும், இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும், என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாக மாணவ செல்வங்கள் WWFனா நம்ம இந்த வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷன் நம்ம சொல்லுவோம் எப்போதுமே. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வேர்ல்டு வைல்ட் லைஃப் ஃபண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு மல்யுத்த மாதிரி தான். இயற்கை அழிக்கக்கூடியவர்களை எதிர்த்து போராட வேண்டிய அந்த கட்டாயம் நம்முடைய இளைய சமுதாயம் இருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு உண்டு. இது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு இந்த MOU சைன் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கு அதுக்கான பணி, அதுக்கான லான்ச், அதுக்கான ட்ரைனிங் ப்ரோக்ராம் நம்ம இன்றைக்கு இந்த பகுதியில் நாம் ஆரம்பிக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இது நமக்கான இந்த பகுதிக்கான ஒரு பெருமையாக நான் கருதுகிறேன். பொதுவாக முதலமைச்சருடைய கனவு என்பது வகுப்பறையிலேயே மட்டும் பாடம் படித்தால் போதாது, இது போன்ற சுற்றுச்சூழலை பற்றியும் நம்முடைய மாணவ செல்வங்கள் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்த சமுதாயத்திற்கு அவர்கள் ஆற்றுகின்ற பணி. நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த சமுதாயத்திற்கு என்று அவர்களை நாம் ஒவ்வொரு தருணத்திலும் ஞாபகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக இது போன்ற நிகழ்வுகளெல்லாம் நடத்தப்பட வேண்டும் என்ற வகையிலே தான் இன்றைக்கு இது போன்ற இயற்கையை காப்பாற்றக்கூடிய ஒரு நிகழ்விலேயே நாம் இன்றைக்கெல்லாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லும் பொழுது நம்முடைய மண்ணில் வாழுகின்ற ஒவ்வொரு, அது செடி கொடியாக இருந்தாலும் சரி, மரங்களாக இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுக்கும் உயிர் உள்ளது என்பதை நீங்கள் எல்லாம் சிந்திக்கின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. மாணவ செல்வங்கள் அதை எப்படி சாத்தியப்படுத்த முடியும் என்று சொன்னால், நீங்கள் இயற்கை வளத்தை பாதுகாக்கின்ற அந்த வகையிலே தான் அதை நாம் உறுதி செய்கின்ற முடியும் என்கின்ற நிகழ்வில் தான் இன்றைக்கு நாம் எல்லாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நீரியல் மேலாண்மை அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகின்ற நாடு எது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாடு என்று நாம் பெருமையோடு நாம் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் சொல்கிற புள்ளி வரமே பார்த்திங்கன்னா 39,202 ஏரிகளாக இருந்தாலும் சரி, கண்மாய்களாக இருந்தாலும் சரி, குளங்களாக இருந்தாலும் சரி, கோயில் குளங்கள் சார்ந்து இருக்கின்ற ஒரு 5000த்துக்கும் மேற்பட்ட குளங்கள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாதுகாக்க வேண்டிய அந்த பொறுப்பு, அந்த கட்டாயம் நம் அனைவருக்கும் இருக்கின்றது. பள்ளிக்கூடத்துக்கு வரோம், பொதுவாக ஈகோ கிளப்னா என்ன பண்ணுவோம், செடியை நம்ம நட்டு வைப்போம், தண்ணி ஊற்றுவோம், இதை செய்து போனால் இன்றைக்கு இது போன்ற ஒரு கிளப்ஸ் மூலம் நம்ம MOU சைன் பண்ணும்போது இது இருக்கின்ற சுற்று வட்டாரங்கள் எப்படி இருக்கின்றது, நான் பள்ளிக்கூடத்துக்கு நான் வருகின்றேன், வரும்பொழுதே அங்கே இருக்கின்ற பாதைகள் எப்படி இருக்கின்றது, அங்கே இருக்கின்ற இடங்கள் சுத்தபத்தமாக இருக்கின்றதா, இதெல்லாம் உள்வாங்கக்கூடிய அளவில் நீங்கள்லாம் செயல்பட வேண்டும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு நிகழ்விலே இது போன்ற ஒரு பயிற்சியை இன்றைக்கு நம்முடைய கோஆர்டினேட்டர்ஸ் வழங்க போகிறோம். அந்த கோஆர்டினேட்டர்ஸ் அடுத்தது ஒவ்வொரு பள்ளியிலும் இருக்கின்ற ஈகோ கிளப்புக்கு இது போன்ற ட்ரைனிங்ஸை வழங்குவாங்க. நீங்கள் என்ன செய்ய வேண்டும், ஈகோ கிளப்பில் நீங்கள் மெம்பராக இருந்தால் மட்டும் போதுமா, அதில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதெல்லாம் எடுத்து சொல்கின்ற அந்த பயிற்சியாகத்தான் இது இருக்க போகின்றது. உலக அளவில் பார்த்திங்கன்னா நம்முடைய சுற்றுச்சூழலுக்கு தகுந்தாற்போல் அதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் மாற்றி அமைப்பதாக இருந்தாலும் சரி, அதுக்கு தேவைப்படுகின்ற அந்த சொல்யூஷன் என்று சொல்ல முடியும் தீர்வுகளை கொடுக்கக்கூடிய நாடுகள் உலக அளவில் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா 177வது இடத்துல தான் இருக்கின்றது. இதை ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மன்றம் ஏல் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, கொலம்பியா பல்கலைக்கழகம் சேர்ந்து நடத்த ஆய்வில் சொல்கிறாங்க இதை. ஸோ நாம் இதையெல்லாம் நமக்கு ஒரு மிகப்பெரிய காஷனாக பார்க்கணும். நம்ம என்விரான்மெண்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அதை நாம் வலுப்படுத்த வேண்டும், வளப்படுத்தணும். ஏன் இன்றைக்கி நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன், இந்த மேற்கு தொடர்ச்சின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய நாட்டுக்கே, தமிழ்நாட்டுக்கே உயிர் ஆதாரமாக விளங்கக்கூடியது இந்த இதெல்லாம் தான். இதை பாதுகாக்கக்கூடியவர்கள் யார், இதை எந்த வயசுலேயும் நம்ம பாதுகாக்க வேண்டும் சொன்னால் பெரியவங்க கண்டிப்பாக இங்கே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள், இங்கே இருக்கின்ற முன்னோடிகள், இங்கே இருக்கின்ற விவசாய பெருமக்களுக்கு தெரியும் என்று சொன்னாலும் நாம் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவ் சிஸ்டமாக இருக்கணும், சப்போர்ட் ஹேண்டாக இருக்கணும்.
அதே பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், படிக்கிறோம், மார்க் வாங்குறோம். நான் முதலமைச்சர் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், நீங்கள் வாங்குகின்ற மதிப்பெண்கள் மட்டுமே உங்களை மதிப்பீடு செய்யாது. இது போன்ற தனித்திறமைகளை கொண்டு வந்து அதற்கு தகுந்தாப்போ அந்த சமுதாயத்திற்கு நாம் பணியாற்றுகின்ற இது போன்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் நீங்கள் இன்னும் மேம்பட்ட நீங்கள் முதல்ல நம்மளுடைய இயற்கையை நம்ம காதலிக்கணும். நீங்கள் இயற்கையை நீங்கள் பெருசாக செய்யணும். அந்த இயற்கையை நீங்கள் தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் அதுக்கு மிகப்பெரிய நன்மையாகத்தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அதை நீங்கள் கருத்தில் வைத்துக்கொண்டு ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் இங்கே ட்ரைனிங் வந்திருக்கின்ற நம்முடைய கோஆர்டினேட்டர்ஸாக இருந்தாலும் எடுத்து சொல்லுங்கள். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்கள் கொண்டு வாங்க. முதலமைச்சர் திராவிட மாடல் புத்தகத்தில் அவர் சொல்லும்போது, ஒரு வலிமையான வளமான தமிழ்நாட்டை உருவாக்குவது தான் என்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்று சொல்லும்போது, அவருடைய லட்சியத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னார். அவருடைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் வளமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற இயற்கையை நாம் பாதுகாக்க வேண்டும். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவார், ஊரும் உள்ளமும் தூய்மையாக இருந்தால் உன் பேரும் பெருமையும் வாய்மையுறும் என்று சொல்லுகிறார். சொல்லி வாழ்ந்து காட்டிய ஒரு மனிதர். ஆக அந்த வழியில் நாமும் நம்முடைய மாணவ செல்வங்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய கோஆர்டினேட்டர் யாராக இருந்தாலும் நம்முடைய இயற்கையை பற்றி எடுத்து சொல்லுங்கள். நிறையா பேசணும், குளோபல் வார்மிங்கை பற்றி பேசணும். இன்றைக்கி நிறைய கட்சியினுடைய தலைவர்கள் நம்முடைய நீர் மேலாண்மை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த சந்ததிகளை அடுத்து வருகின்ற சந்ததிகளை நாம் பாதுகாப்பான முறையில் வைத்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற ஒரு முன்னெடுப்புகளை நம்முடைய மாண்பு முதலமைச்சர்கள் எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு ஐ ரியலி தேங்க் த WWF மேடம் அண்ட் த CEO Karan. தேங்க்ஸ் ஃபார் சைனிங் த MOU வித் அஸ். டெஃபினெட்லி அவங்க சொன்னது மாதிரி இது அடுத்த கட்டத்தில் நம்ம இப்போ 13,500 பள்ளிக்கூடங்கள் 6ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கின்ற மாணவர்களை இன்க்ளூட் பண்ணி நம்ம ஈகோ கிளப் நடத்தும் பொழுது அதில் ஸ்டேட் வைடில் நம்ம ஒரு 5 பள்ளிகளை தேர்வு செய்து அதன் மூலமாக நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் விருது வழங்குகின்ற அளவுக்கு அதை உத்வேகப்படுத்துகின்ற ஊக்கப்படுத்துகின்ற அந்த பணியிலும் நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் கொள்ள இருக்கின்றோம். ஏன்னா ஏதோ வரோம், ஒரு ஈகோ கிளப்னு நாங்கள் சொல்கிறோம், WWF-ஓட MOUங்கிறோம், ஒரு நிகழ்ச்சியை லான்ச் பண்ணுறோம், எல்லோரும் பேசுகிறோம், கைத்தட்டுறோம், போகிறோம் அப்படின்ட்டு இல்லாமல் இதை தொடர்ந்து, ஏன்னா முதலமைச்சர் தெரியும், ஒரு திட்டத்தை தீட்டி விட்டார் என்று சொன்னால் அதை தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பார். அது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நேற்று எங்களுடைய இல்லம் தேடி கல்வி ஆரம்பித்து, நமது இல்லம் தேடி கல்வி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1 வருஷம் ஆகிருக்கு. நாம் எதிர்பார்த்தது 1,76,000 சென்டர்ஸில் நம்ம வருவோம்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கு மொத்தம் நம்ம இருக்கின்ற சென்டர்ஸ் 2,02,002 சென்டர்ஸ் நம்ம உருவாக்கிறோம் என்று சொன்னால், இந்த அரசாங்கத்தின் மீதும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் மீதும் வைத்திருக்கின்ற நம்பிக்கை, அந்த வெற்றிக்கு காரணமாக இருக்கின்ற நம்முடைய இல்லம் தேடி கல்வி வாலண்டியர்ஸ் அவர்கள் அனைவருக்கும் உங்கள் அனைவரின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நேற்று குன்னூர் தொகுதியில் கீழட்டட்டி அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஏரியாவில் இல்லம் தேடி கல்வி ஒரு வாலண்டியர் எடுத்துகிட்டு இருந்தாங்க. சர்ப்ரைஸாக உள்ளே போனோன்னே முதலமைச்சர் கரெக்டாக லைனில் வந்தாங்க. 1 வருஷத்துக்கு எனக்கு வாழ்த்து சொன்னபோது நான் சொன்னேன், வாலண்டியர்ஸ் முதல்ல அவங்கள்ட்ட ஃபோனை விட, அவங்களால தான் சாத்தியமாகிறது என்று சொல்லிவிட்டு அந்த பெண்மணியிடம் ரொம்ப பதஷ்டமாக பேசினாங்க முதலமைச்சர். பட் இருந்தாலும் முதலமைச்சர் பேச அந்த ஊக்கம் பெறப்பெற அந்த பெண்மணியும் தைரியமாக பேசுகிறாருன்னு சொல்லும்போது இன்னும் எங்களுக்கானது பெருமையாக நாங்கள் பார்க்கணும். சின்ன விஷயம் கூட பார்க்காமல் அனைத்து மக்களையும் நாம் பாராட்ட வேண்டும், அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் என்கின்ற முதலமைச்சரை பெற்றிருக்கிறது இந்த நாடு. இன்னும் பல திட்டங்களை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தீட்ட இருக்கின்றார்கள். அதையெல்லாம் நம்முடைய மாணவ செல்வங்கள் உங்களுக்காகவும் உங்கள் வீட்டுக்காகவும் நமது நாட்டுக்காகவும் நீங்கள் நல்ல விதத்தில் நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்து இந்த நன்றி.